வேலை பார்க்கலாம். மேலே விடா சேதோ, மேலே விடா வீடா. தண்டா வச்சிட்டியா? ஹலோ கைஸ், திஸ் இஸ் A.G RAJ. ஐ ஹோப் எவ்ரிவன் இஸ் டூயிங் குட். எல்லாரும் நல்லா இருக்கீங்க. நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்னடா வேறு இடத்துல இருந்து இன்ட்ரோ கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நாள். இட்ஸ் அ பிக் டே. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பசங்களோட வந்து ஒரு வெளியே ட்ரிப்பு போகிறோம். ஒரு 2 நாள் ட்ரிப் அந்த மாதிரி. எந்த இடத்துக்குன்றது போகிற வழியில் நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம சேது, அப்புறம் அஸ்வின், அரவிந்த், பிரமோத், இவங்க எல்லாருமே வர போகிறாங்க. நாங்கள் 5 பேர். கூட இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹரிஹரன். நான் வெளியே இருக்கேன். அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து கோயிலில் ஒரு சின்ன இட்ஸ் அன் இண்டியன் ரிச்சுவல் அதுதான் பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டோம். அவ்வளோதான். என்னடா இப்போ இப்படி வெயிட் அடிக்குது? எப்பப்பா? ஹலோ. நான் ஃபேன் போட்டேன், எடுப்பு பண்ணிட்டேன். நான் இதில் சார்ஜ் பண்ணுவேன். ஓகே கைஸ், இப்போ எல்லோரும் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு கரெக்டாக எந்த இடத்துல பெரியாம்பட்டின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சேது வந்து ஸ்விட்ச் பண்ணி கடைசியில் போயிட்டான். இப்போ நம்ம வந்து வண்டி ஓட்டுறது நம்ம அஸ்வின். சேதுக்கு ப்ரைவசி வேணுமா? ப்ரைவசி வேணுமா? ஏன்னா வந்து வேலை பார்க்க போகிறாங்க. ஓகே, 2020 லிட்டர்ஸ் வந்துருக்கு. எந்திராவளி அந்த நல்லம்பள்ளி, தருமபுரி நல்லம்பள்ளி அந்த வழியை ஏதோ ஷார்ட் அவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது தான் சொன்னான். டவர் இல்லை, ரோடு ஒழுங்கா இல்லை. நம்ம சேது எந்த ரோட்ல கூட்டிட்டு வந்திருக்கான் பாத்தியா? டே எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா? சேது கன்ஃபியூஷன் ரோட் தான். பண்ணாங்க புது சேலஞ்சிங்கான ரோட் தான். வீடியோ எடுக்கறேன். நம்ம புள்ளிங்க நான் காட்டுறேன். இதெல்லாம் பாட்டு இந்த கார்ல. ஏடா இவ்வளவு தூரம் வராங்க இந்த கார்ல? 11 மணி ஆகுதுங்க. அந்த கார் சேதம் கார். எனக்கு தெரிஞ்சு ஒரு 12:30 மணிக்கு தான் போவோம்னு நினைக்கிறேன். ஒரே பொண்ணு. ஏன்னா ரோட் எல்லாம் ஐயா சாமி. கிச்சன பாருங்க. வந்து ஓவர்டேக் பண்ணானே. அவன் நின்னுட்டான்னு தெரியும், ஓவர்டேக் பண்றான் பாத்தியா? தம்பி கொஞ்சம் மேடு பள்ளம் பார்த்து ஓட்டு. உடம்பெல்லாம் புண்ணா இருக்கு. தான்டா பொண்ணுங்க பேன்ஸா? பொண்ணுங்க வண்டிலலாம் போட்டு வச்சுன்னு வராங்க. பாதம் தெரியலையா? எங்க இந்த ரோடு தானே? அப்ப ஆசியா கோயில் போயிட்டு வரேன். பக்கத்துல பாடுறா ஏரி அடகுண்டா மண்ணை சாதிக். இது பேர் என்ன? அமேசான் ஃபாரஸ்ட் ரிவர். தலைவன் தான் அது தண்ணி பாய்ச்ச போறாரு. வந்து காலையிலே வந்து தண்ணி பாய்ச்ச போறாரு, கழுவிட்டு போறாரு. காலை கதை இப்பதான் காலையிலே வந்துட்டு வாந்தி வருதுன்றான், ரெஸ்ட் ரூம் வருதுன்றான். ஹரிஹரன் என்ன காமிக்கிறான் உனக்கு தெரியலடா. அப்படியே சேர்த்து வெளியிடு. இப்படிதான் வேற வழி இல்ல. ஐயோ ஐயோ ஒரு வழியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஏற்காடு ரோடை பிடிச்சாச்சு. இங்கேருந்து கரெக்டாக இன்னொரு 25 கிலோமீட்டர்ஸ். இன்னும் எவ்வளோ வரும்? கரெக்டாக தானே 25வா? யாருக்கு தெரியும்? சேலம் போய் உங்களுக்கு அங்கே சுற்றி இங்கே சுற்றி அங்கேருந்து ரோடு நல்லா இருக்குமாடா? அந்த சேலம் போயிட்டு போனோம், அந்த ரோடு சூப்பராக இருக்கும். அப்படியே நீ ஒரு ரோட் ஒன்றா ஒரு ரோட் சொல்ல அதிகம் அதில் போனோம்டா. என்னடா போகிற பண்ணி ஏன்னா ஒரு ரோட் சொல்ல டக்குன்னு ரைட்டுன்னு பாரு. டக்குன்னு ரைட்டுன்னு பாரு. நான் ஸ்டேட் ஹைவே தானே போட்டுருந்தானுங்க மேப்ல, அதனால தான் நான் சொன்னேன். ஸ்டேட் ஹைவேவா? தருமபுரி போய் அந்த லெஃப்ட் எடுத்துட்டு இது கடத்துட்டு போயிட்டு பொம்முடி போயிட்டு பொம்முடி இருந்து ஜங்ஷன் முன்னாடி ஒரு ரோடு போவோம். அது யாரா சரியா போயிடுச்சு. கடைசியில் வந்து இங்கே தான் நிற்போம். நம்ம 83 கடைசியில் வந்து இங்கே தான் நிற்போம். அட்லாஸ்ட் ஒரு வழியாக நம்மளால பின்னாடி உட்காந்துக்கிட்டு கடைசியில் ஃப்ரேமில் இப்போ தான் வராம பாருங்க. நம்ம இந்த வழியில தான் வந்தோமா?
பாதி ஏறிட்டோம் இங்கே இதில் காசு ஏறிட்டோம். அங்கே ஏட்டான். ஆமாம் அங்கே ஏறி என்ன பண்ணான் ஏன்டா அதுலயே தான் ஏறான் அவன். நான் ஏற்றா அது இதுக்கு கண்டென்ட்டுக்கு மேலே ஏறுப்பா. கிட்டத்தட்ட அப்புறம் மிஸ்ட்டு அப்புறம் தெரியுது. பாருங்க வியூ பாருங்க கைஸ் எப்படி இருக்கு. போந்த மாதிரி இங்கே சேர்த்து நம்ம அப்புறம் பண்ணலாம். கார் வளையாது இந்த ரோட்ல. வீடியோக்கள் போடுறப்ப வீடியோலாம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் சேதை உங்க அப்பாக்கு இந்த பாருங்க எல்லாத்துக்கும் காரணம் அந்த பையன். எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. இவனடா ஒரு சின்ன வண்டியில் சூப்பரா இருக்கு. எல்லா ரோடுமே தார்ல தான் போட்டு வராங்க. ஏன்னா தார் அல்டிமேட் கிரிஞ்சி காமெடி ஆகுது. முடியாதுடா. அல்டிமேட் கிரிஞ்சா இருக்குது, காமெடியா இல்ல. படம் பாருங்கப்பா. அது ஏத்தி விடுறாடு பாருங்க என்ன அதை கொண்டு வராதீங்க சார். எரிச்சல் என்ன பண்ண போட்டோம் அரியரா எதுவுமே ரஷ்யன் இன்ஸ்டியூட் போடு. அவன் பாரு சேது ஏதோ கேஷ் பேசுனீங்க. அதுதான் கேஷ் பிடிச்சிருக்கோம். அரியர் நீயே வச்சிருந்தீங்க. தானா ஹாய் சொல்லுங்க. என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? நாய் மாதிரி போச்சுது. எல்லா கார்காரனும் கழுவி ஊத்துவான்னு போனை வச்சு கீழே குஞ்சிக்கினாண்டப்பா. டேய் எப்படிரா இப்ப நேர் ஸ்ட்ரெயிட் தான் ஸ்ட்ரெயிட். எல்லா வண்டியும் போட்டுக்கல போர்ட்ல ஏற்காடு வைல்ட் அனிமல்ஸ் கிராஸ் இதெல்லாம் ஏற்காடு. சேவராய் போயிட்டு ஏய் எல்லாம் கார் போறதுலயும் போ சேலத்துல இறங்கி போறேன். 34 ரூபா சேலம். கைஸ் ஒரு வழியாக இமாலயாஸ் வந்துட்டோம். லே லடாக் வந்தாச்சு. சாரி சேலம் போனோம். சேலமோட இமாலயாஸ் அங்கே ஏற்காடு ரீச் ஆயாச்சுங்க ஒரு வழியாக. இன்னும் ஆடி ஆஃப் ரோட் பண்ணிட்டு இருக்கு. அவுடி ஆஃப் ரோட் பண்ணிட்டு இருக்கு. செஞ்சு இந்த ஃபுல் ஸ்டீப்பாக இருக்குது, அதனால தான் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா 6 பேர் இருக்கோம் உள்ளே. எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் ரிஸ்க்கு. வர வழியில் கூலிங்காக இருந்துச்சு, இங்கே பார்த்தா இவ்வளோ வெயில் அடிக்குது. ஹாய் ஹலோ சொல்லுங்கள், இந்த பயணம் அனுபவம் எப்படி இருந்தது? இதுக்கப்புறம் ஏற்காடே வரக்கூடாதுன்ற மாதிரி இருந்துச்சு. போங்க போயிட்டு ஃபஸ்ட்டு காட்டேஜ் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து விலாகை கண்டினியூ பண்ணுறோம். இங்கே வந்து செம்மையாக தூசி பறக்குது, அதுவும் இல்லாமல் வெயிலும் அடிக்குது. நாங்கள் சில்லுன்னு இருக்கோம்னு நினச்சோம். ஹேய் இங்கே பாடுறா, இங்கே ஒரு தங்கம்மா கைஸ். பின்னாடி வெள்ளை வி காட் கம்பெனி கைஸ், வி காட் கம்பெனி. ஹேய் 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 ஹாய். ஏய் கச்சிரி வச்சிருப்போ கந்துனாடி. இல்லை பார்த்துன்னு போகுது பாரு, அங்கே பாரு ஜாலியாக போகுது. அவ்வளோதான் பாரு, மேலே அமைச்சிட்டு பாரு. ஒரு கேஜிஎஃப் வண்டி லேக்கு இதுதான். நம்ம லேக்குக்கெல்லாம் போகிறதில்ல, நம்ம அந்த ஐடியாலையும் வரல. ஆக்சுவலாக லேக்குக்கு போகிற ஐடியாலலாம் பாருங்கள் சூப்பராக போட்டிங்லாம் சூப்பராக போகுதுங்க. ஒரு ஆள் தான் ஆக்சுவலாக அந்த காஃபி ஸ்டாப்பில் தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து அந்த காஃபி ஸ்டாப்பில் தான் ஸ்டாப் பண்ணி காஃபி குடித்தோம். சூப்பராக இருந்துச்சு. யாருன்னா வந்தீங்கன்னா அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் அங்கே போகல, ஸ்ட்ரைட்டாக காட்டேஜுக்கு தான் போக போகிறோம். ஹலோ ஹலோ டேய் நான் வீரசிங்கம். என்னது நான் பேசுறது எனக்கே கேக்குது. ரவுண்டான்லேருந்து சேலம் இறங்குறவா மழை பெஞ்சா மிஸ்ட் நல்லா இருக்கும். ரவுண்டான் ரைட்டான்னு கேட்டு ரவுண்டாலேருந்து ரைட்டானா இவ்வளவு அமளிக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான். அங்கே பாருங்கள் ஐ லவ் ஏற்காடோட போர்டு அங்கே தான் இருக்குது. ஐ லவ் ஏற்காடு அண்ட் தேர் இஸ் த காஃபி ஸ்டாப். ஆனால் இங்கே நல்ல ஹோட்டல் wherever you go you see the couples. நாங்கள் இப்போ வந்து லஞ்சுக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏற்காடு குஸ்கா பாய் ஹோட்டல். ரவுண்டானா கிட்டே இருக்குது கரெக்டாக பாருங்கள். இந்த ரவுண்டானா கிட்ட குஸ்கா பாய் ஹோட்டல். நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி. நம்ம பையன் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டான், அதனால் எக் ரைஸ் வாங்கியிருக்கோம். பியூர் வீகன். பியூர் வேகலாமா, ஆனால் எக்கு சாப்பிடுவானா ஐத்திகாரம். எல்லாம் போட பெப்பர் சிக்கனுங்களா? பெப்பர் சிக்கன். அது இது வந்து பெப்பர் சிக்கன், இது வந்து சிக்கன் ஃப்ரை நார்மல் பக்கோடா மாதிரி அந்த ஸ்டைலில். இங்கே பாருங்கள் மீன் இருக்குது. இது வந்து லிவர் சிக்கன். சாப்பாடு ஒன்று.
ஓகே கைஸ், நம்ம இப்போ ரூம் ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து ஏற்காடு சென்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஒரு 4 to 5 கிலோமீட்டர்ஸ் வரும். நல்லா காட்டேஜ் மாதிரி தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வீடு தான், எல்லாம் தனித்தனி வீடு. நம்மளது வந்து இந்த வீடு இங்கே பாருங்கள், ஒரு தனி வீடு, 2 பெட்ரூமு வித் அட்டாச் டாய்லெட்ஸு, ஹாலு, கிச்சன். அப்புறம் மேலே பாருங்கள் படிக்கிறது நம்ம தங்கங்கள்லாம் இங்கே படுத்துக்கிட்டு இருக்குங்க. கைஸ் நைட்டு இந்த இடத்துல தான் நைட்டு பார்ட்டி. கைஸ் இந்த இடத்துல நைட் டின்னர் சாப்பிட போகிறோம். எஸ், பாபிக்கு சிக்கன் போட்டு தராங்களாம், அழகாக சாப்பிட போகிறோம் நைட்டு. கிளைமேட்டுக்கு ஒரு பிடிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஒரு புடி அதெல்லாம் போடக்கூடாது. ஃபன் பண்ணுறோம் மஜா பண்ணுறோம். இப்போ வாங்க ரூம்குள்ளே போகலாம். கைஸ் இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். இதுதான் கைஸ் ரூம். ஆக்சுவலாக வந்து மீதி எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஃபன் சாப்பிடும் போது வெளியே சுற்றும் போது அதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு இதுதான். நாங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், ஏன்னா டயர்டாக இருக்குது, ஃபுல் டயர்டாக இருக்குது. அதனால் சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சந்திப்போம். தங்கம் ஹேய் ஏடி போட்டா போடு ஏசிடா. கீழே போட்டுச்சுடா. மேலே விடா சேதோ, மேலே விடா வீடா. அது ஃபர்ஸ்ட் எடுத்தாச்சு. ஓ மை காட், விசிறா சேதோ. ஓ ஜண்டா அப்படி பண்ணா போயிடும்ப்பா. கொஞ்சம் ஃபயர் தரணும். Welcome to Great Krigalan Magic Show. Don't feel fucking to me. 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 Come on. Don't feel fucking to me. Don't feel fucking to me. Come on. அஸ்வின் பட் ஜெஃப் தாமு. அந்த பக்கம் அப்படி திருப்பி